வெல்கம் பேக் டு அலைனா தமிழ் சேனல். இன்னைக்கு நம்ம சேனலில் கோல்டு காஃபி அண்ட் காஃபி மில்க் ஷேக் இது ரெண்டும் எப்படி செய்கிறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கோல்டு காஃபி எப்படி செய்கிறதுங்கிறத வாங்க பார்க்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் காஃபி பவுடர், 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி ரெண்டையும் இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு கப்பு பால், 2 டேபிள் ஸ்பூன் சுகர், 2 டேபிள் ஸ்பூன் சாக்லேட் சிரப், நம்ம சேர்த்து வச்சிருக்க காஃபி சிரப் இது எல்லாத்தையும் மிக்சியில் பிளெண்ட் பண்ணிடலாம். ஏற்கனவே காய்ச்சி ஆறின பாலை ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு நான் யூஸ் பண்ணுறேன். ஐஸ் கியூப்ஸ் வேணாலும் நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். சாக்லேட் சிரப் யூஸ் பண்ணி கிளாஸை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கோல்டு காஃபியை டெக்கரேட் பண்ண கிளாஸ்ல சேர்த்துடலாம். கொக்கோ பவுடர் யூஸ் பண்ணி கோல்டு காஃபி மேலே கொஞ்சம் நான் டெக்கரேட் பண்ண போகிறேன். சாக்லேட் சிப்ஸ், சாக்லேட் பீசஸ், சாக்லேட் பவுடர் இது மாதிரி எது வச்சு வேணாலும் நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். இப்போ சூப்பரான கோல்டு காஃபி சர்வ் பண்ண ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது காஃபி மில்க் ஷேக் செய்கிறது எப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் காஃபி பவுடரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி ஆட் பண்ணிடலாம். காஃபி பவுடரையும் தண்ணியும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். 1 கப்பு காய்ச்சி ஆறின பாலை மிக்சியில் சேர்த்துடலாம். தேவைப்பட்டால் நீங்கள் ஐஸ் கியூப்ஸும் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் ஆட் பண்ணிடலாம். தண்ணியோட மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க காஃபி பவுடரையும் இப்போ ஆட் பண்ணிடலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு சாக்லேட் சிரப் இப்போ சேர்த்துடலாம். 1 ஸ்கூப் அளவு வெனிலா ஐஸ்கிரீம் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா பிளெண்ட் பண்ணிடலாம். சாக்லேட் சிரப் யூஸ் பண்ணி கிளாஸை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மில்க் ஷேக்கை டெக்கரேட் பண்ண கிளாஸோட சேர்த்துடலாம். ஒரு ஸ்கூப் அளவு வெனிலா ஐஸ்கிரீமை மில்க் ஷேக் மேலே வச்சிடலாம். சாக்லேட் சிரப் யூஸ் பண்ணி ஐஸ்கிரீம் மேலே கொஞ்சமாக டெக்கரேட் பண்ணிடலாம். இப்போ சூப்பரான காஃபி மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.